Implementation of TDS, Chapter 8, Create Nature of Payment. இது ஃபுல்லி வந்து பிராக்டிகல் ஓரியன்டட் செஷன் தான் இது. இதுக்கு முன்னாடி செஷன்ல நம்ம டேலியில எப்படி நம்ம டிடிஎஸ் நம்ம எனேபிள் பண்ணணும், எந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் நம்ம டிடிஎஸ் எனேபிள் பண்ணும்போது குடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா நம்ம வந்து பார்த்திருந்தோம். அடுத்த ஸ்டெப்பா நம்ம பண்ண வேண்டியது நேச்சர் ஆஃப் பேமெண்ட் கிரியேஷன். ஸோ நம்மளுடைய ஆர்கனைசேஷன்ல எந்தெந்த மாதிரியான நேச்சர் ஆஃப் பேமெண்ட் இருக்கு, டிடிஎஸ் கவர் பண்ற மாதிரி அப்படிங்கிற நேச்சர் ஆஃப் பேமெண்ட்ஸ் நம்ம வந்து கிரியேட் பண்ணணும். அப்படி கிரியேட் பண்ணும்போது என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம கண்டிப்பா நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம டீட்டெயிலா நம்ம வந்து பார்க்க போறோம். கேட்வே ஆஃப் டேலியில கிரியேட் எடுத்தீங்க அப்படின்னா, அங்கே உங்களுக்கு டிடிஎஸ் நேச்சர் ஆஃப் பேமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் தனியா உங்களுக்கு குடுத்திருப்பாங்க. அந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு செப்பரேட்டா ஒரு ஸ்க்ரீன் ஒண்ணு உங்களுக்கு அப்பியர் ஆகும். அந்த ஸ்க்ரீன்ல மெயினா நம்மளுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நான் வந்து இந்த இடத்துல ஒன் பை ஒன் நான் வந்து சொல்லப் போறேன். டேலியில எந்த ஒரு ஃபீல்டு நம்ம வந்து புதுசா இருந்தாலும், அந்த ஃபீல்டு வந்து ஏனோ தானோன்னு கண்டிப்பா வந்து கிரியேட் ஆகி இருக்காது. ஸோ ஒரு பர்ப்பஸ் இல்லாம கண்டிப்பா ஒரு நியூ ஃபீல்டு அப்படிங்கிறதோ, அல்லது ஒரு அ டேட்டா நம்ம வந்து குடுக்குற மாதிரி கண்டிப்பா வந்து செட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு ஃபீல்டுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஃபீல்டா தான் இருக்கும். ஸோ அதுக்கு பின்னாடி கண்டிப்பா வந்து ஒரு சில ப்ராசஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து டிடிஎஸ் நேச்சர் ஆஃப் பேமெண்ட்ஸ்ல நம்ம பார்க்க வேண்டிய மெயினான ஃபீல்ட்ஸ் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, செக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஃபீல்டு அப்படிங்கிறது இங்க குடுத்திருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு நேச்சர் ஆஃப் பேமெண்ட்டுக்கும் தனித்தனி டிடிஎஸ்க்கான செக்ஷன் அப்படிங்கிறது குடுத்திருக்காங்க அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம நேச்சர் ஆஃப் பேமெண்ட்ஸ் உடைய செஷன்ல நம்ம வந்து பார்த்திருந்தோம். ஸோ அந்த செக்ஷனோட சேர்த்து நம்ம வந்து 2வதா பார்க்க வேண்டியது என்னன்னா, பேமெண்ட்டுக்கான கோட் அப்படிங்கிற ஒரு ஃபீல்டு இருக்கும். நம்ம டிடிஎஸ் நேச்சர் ஆஃப் பேமெண்ட்ஸ பேஸ் பண்ணி நம்ம டிடிஎஸ் வந்து இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மென்ட்க்கு பே பண்றீங்க அப்படின்னா, பேமெண்ட் கோட் தெரியாம நம்ம பேமெண்ட் அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. ஒரே செக்ஷன்ல மல்டிபிள் பேமெண்ட் கோட் இருக்கும். ஸோ ப்ராப்பரா நம்ம வந்து பேமெண்ட் கோட பேஸ் பண்ணி நம்ம டிடிஎஸ் அப்படிங்கிறது இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மென்ட்க்கு பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ செக்ஷன பேஸ் பண்ணி தான் வந்து இந்த பேமெண்ட் கோட் அப்படிங்கிறது இருந்தாலும், 2மே வேற வேற டிஜிட்ல வந்து கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து ரெமிட்டன்ஸ் கோட் அப்படிங்கிறது. ஸோ இந்த ரெமிட்டன்ஸ் கோட் அப்படிங்கிறது டிடிஎஸ்க்கு வந்து செப்பரேட்டா வந்து ஒவ்வொரு பேமெண்ட்டுக்கும் ரெமிட்டன்ஸ் கோட் அப்படிங்கிறது குடுத்திருப்பாங்க. இது நம்ம வந்து பேமெண்ட் பண்ணும்போது அ செட் பண்ணிக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்கும். ஸோ பேங்கர பேஸ் பண்ணியும் வந்து இந்த ரெமிட்டன்ஸ் கோட் அப்படிங்கிறது தனியா வந்து டிஃபர் ஆகும். அடுத்து டிரான்ஸ்போர்ட்டர் கேட்டகரி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன். ஸோ டிரான்ஸ்போர்ட்டர் கேட்டகரிக்கான டிடிஎஸ் பேமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா மட்டும் நம்ம இந்த ஆப்ஷன்ஸ நம்ம வந்து எனேபிள் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்து சாஃப்ட்வேர் ராயல்ட்டியா இருந்துச்சு அப்படின்னா, இந்த ஆப்ஷன் நீங்க வந்து எனேபிள் பண்ணிக்கணும். ஸோ ஒரே ஒரு நேச்சர் ஆஃப் பேமெண்ட் டிரான்ஸ்போர்ட் கேட்டகரில வருது. ஸோ அந்த நேச்சர் ஆஃப் பேமெண்ட் நீங்க கிரியேட் பண்ணீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் கேட்டகரியும், ஒரே ஒரு நேச்சர் ஆஃப் பேமெண்ட் சாஃப்ட்வேர் ராயல்ட்டில வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க சாஃப்ட்வேர் ராயல்ட்டி அப்படிங்கிறதும் நீங்க தனித்தனியா எனேபிள் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்து ரிலாக்சேஷன் இன் ரேட் ஃபார் நான் ரெசிடென்ட் அஸ் பெர் ரூல் 37 பிசி அப்படிங்கிற இந்த இன்ஃபர்மேஷன்ஸ். இது வந்து நான் ரெசிடென்ட்க்கு நீங்க பே பண்ண வேண்டிய ஒரு சில டாக்ஸுக்கு மட்டும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம எனேபிள் பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபுல்லி வந்து என்ஆர்ஐ பேஸ்டு பேமெண்ட்ஸுக்காக மட்டும் தான் இருக்குமே தவிர, எல்லா பேமெண்ட்டுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறது நம்ம இந்த ஃபீல்ட நம்ம எனேபிள் பண்ணணும் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் இருக்காது. அடுத்து வேல்யூ லிமிட் ஃபார் அ சிங்கிள் பில் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன். இது கான்ட்ராக்டருக்கான பேமெண்ட்டுக்கு சிங்கிள் பில் வேல்யூ 30,000 அப்படிங்கிறது குடுத்திருக்காங்க. ஸோ அந்த பில்லுக்கு மட்டும், அதாவது அந்த நேச்சர் ஆஃப் பேமெண்ட்டுக்கு மட்டும் வேல்யூ, அதாவது வேல்யூ லிமிட் ஃபார் சிங்கிள் பில் அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து 30,000 அப்படிங்கிறத நம்ம செட் பண்ற மாதிரி இருக்கும். மத்தபடி வேற எந்த நேச்சர் ஆஃப் பேமெண்ட்டுக்கும் சிங்கிள் பில் வேல்யூ பேசிஸ்ல எக்ஸம்ஷன் லிமிட் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறது கிடையாது. இது கான்ட்ராக்டருக்கான பேமெண்ட்டுக்காக மட்டும் இந்த ஃபீல்ட் அப்படிங்கிறது யூஸ் ஆகும். அடுத்து ரேட் ஃபார் இண்டிவிஜுவல் ஹெச்ஏஎஃப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும், அதே மாதிரி ரேட் ஃபார் அதர் தென் இண்டிவிஜுவல் ஹெச்ஏஎஃப் அப்படிங்கிறது. ஸோ இதுல வந்து நம்ம இண்டிவிஜுவலா இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல கான்ட்ராக்டர் பேமெண்ட்டா இருந்துச்சுன்னா 1%, அதர் தென் கான்ட்ராக்ட் பேமெண்ட் அதே மாதிரி அதே கான்ட்ராக்ட் பேமெண்ட் அதர் தென் டிரெக்ட்டியா இருந்துச்சு அப்படின்னா, ஸோ கான்ட்ராக்ட் பேமெண்ட் இண்டிவிஜுவல் ஹெச்எஃப்ஆ இருந்துச்சுன்னா 1%, அதே கான்ட்ராக்ட் பேமெண்ட் அதர் தென் இண்டிவிஜுவல் ஹெச்எஃப்ஐ இருந்துச்சு அப்படின்னா, அதாவது கம்பெனியா இருக்கட்டும், ஃபர்மா இருக்கட்டும், இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 2% வந்து குடுப்பாங்க. இந்த 2%மே ஒன்லி கான்ட்ராக்ட்க்கு மட்டும் தான் டிஃபர் ஆகுமே தவிர, மத்த எல்லா நேச்சர் ஆஃப் பேமெண்ட்ஸ்க்கும் ஒரே மாதிரியான பெர்சன்டேஜஸ் தான் டிடிஎஸ்ல குடுத்திருக்காங்க. ஸோ கான்ட்ராக்ட் பேமெண்ட் நீங்க கிரியேட் பண்ணும்போது இந்த வேல்யூ லிமிட் ஃபார் சிங்கிள் பில் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணணும். இண்டிவிஜுவல் ஹெச்எஃப்க்கு 1% அப்படின்னும்,
அதர் தென் இண்டிவிஜுவல் ஹெச்எஃப்க்கு நீங்க 2% அப்படிங்கிறதும் கண்டிப்பா நீங்க வந்து குடுத்துக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னா, வித் பேனா இருந்துச்சு, பேன் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா, நார்மல் பெர்சன்டேஜ் 1% அண்ட் 2% வந்து அப்ளிகபிள் ஆகும். அந்தந்த டிடெக்டிவ் பேஸ் பண்ணி. பேன் நம்பர் இல்ல அப்படிங்கிற பட்சத்தில 20% அப்படிங்கிறது அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிறத நீங்க வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ இதனால தான் வந்து வித் பேன், வித்தவுட் பேன் அப்படிங்கிற இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து குடுக்குறோம். ஸோ இந்த 2 ஃபீல்டும் தான் நம்ம பெர்சன்டேஜ் அப்படிங்கிறது டிடிஎஸ் எங்கே கால்குலேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம டிட்டர்மைன் பண்ணக்கூடிய ஒரு அ ஃபீல்டா வந்து நம்மளுக்கு இருக்கு. அடுத்து நம்ம வந்து 0 ரேட்டட் அப்படிங்கிறது இருக்கா? அப்படிங்கிறத நம்ம வந்து செட் பண்றோம். ஸோ ஒரு சில நேச்சர் ஆஃப் பேமெண்ட்ஸ்க்கு 0 ரேட்டட் அதான் நாம டிடிஎஸ் நம்ம டிடக்ட் பண்ண வேண்டாம். நம்மளுக்கு யாரு பில் குடுத்தாங்களோ அவங்களே அவங்களுக்கான டிடிஎஸ டிடக்ட் பண்ணி அவங்க கவர்ன்மென்ட்ல பே பண்ணிக்கிருவாங்க அப்படிங்கிற பட்சத்தில, நம்மளுக்கு இஸ் 0 ரேட்டட் அப்படிங்கிற இந்த ஃபீல்டு வந்து நம்மளுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். அதர்வைஸ் வந்து இந்த ஃபீல்டு வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகாது. அடுத்து வந்து நம்ம த்ரெஷோல்ட் அண்ட் எக்ஸம்ஷன் லிமிட் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ ஒவ்வொரு நேச்சர் ஆஃப் பேமெண்ட்டுக்கும் தனித்தனியா த்ரெஷோல்ட் அண்ட் எக்ஸம்ஷன் லிமிட் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கு. அத பேஸ் பண்ணி நீங்க கிரியேட் பண்ண போற நேச்சர் ஆஃப் பேமெண்ட்டுக்கு என்ன எக்ஸம்ஷன் லிமிட் அல்லது த்ரெஷோல்ட் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து ப்ராப்பரா நீங்க வந்து செட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதே இன்ஃபர்மேஷன நம்ம வந்து டேலில எந்த மாதிரி நம்ம வந்து செட் பண்ணி பார்க்க போறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த சேனல் நீங்க இந்த வீடியோ நீங்க லைக் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில லைக் பண்ணுங்க. நம்முடைய சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க டேலில நம்ம இத எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ வந்து டேலில உங்களுக்கு கேட்வே ஆஃப் டேலில இருந்து கிரியேட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் நீங்க வந்து செலக்ட் பண்ணுங்க. இங்க உங்களுக்கு டிடிஎஸ் எனேபிள் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில மட்டும் உங்களுக்கு டிடிஎஸ் நேச்சர் ஆஃப் பேமெண்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் உங்களுக்கு எனேபிளா இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் நீங்க எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா, டிஃபால்ட்டா நம்மளுக்கு என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்க எனேபிள்ல இருக்கோ, அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு இங்க தெரியும். அதாவது என்னென்ன ஃபீல்டு வந்து பை டிஃபால்ட் எல்லா நேச்சர் ஆஃப் பேமெண்ட்டுக்கும் கண்டிப்பா யூஸ் பண்ணணுமோ, அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். ஒரு சில ஃபீல்டு உங்களுக்கு இல்ல அப்படிங்கிற பட்சத்தில அது வேணும் அப்படின்னாலும், நீங்க F12 அப்படிங்கிறது பிரஸ் பண்ணுங்க. இல்லன்னா பாட்டம்ல இருக்கக்கூடிய கான்ஃபிகர் அப்படிங்கிற இந்த பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஸோ இப்படி நீங்க வந்து கிளிக் பண்ணி பார்க்கும்போது, உங்களுக்கு தேவையான ஃபீல்டு எல்லாமே நம்மளுக்கு வரும். ஸோ இதுல நீங்க என்னென்ன ஆப்ஷன்ஸ் எனேபிள் பண்ணுவீங்களோ, அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த இடத்துல ஃபீல்டா வந்து உங்களுக்கு எனேபிள் ஆயிடும். ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்க நேச்சர் ஆஃப் பேமெண்ட் உடைய நேம் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க வந்து செட் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்து தான் நீங்க மத்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அந்த நேச்சர் ஆஃப் பேமெண்ட்க்கு தேவையானத நீங்க செட் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்காக நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா, ஃபீஸ் ஃபார் புரொஃபஷனல் சர்வீசஸ் அப்படிங்கிறத நான் வந்து கிரியேட் பண்றேன். ஸோ ஃபீஸ் ஃபார் புரொஃபஷனல் சர்வீசஸ். ஸோ இந்த மாதிரி நான் வந்து என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, ஒரு நேம் வந்து என்னோட ஐடென்டிஃபிகேஷனுக்காக நான் குடுத்துருக்கேன். ஸோ டிடிஎஸ்ல எக்ஸாக்ட்டா இதோடைய சென்டென்ஸ் என்ன இருக்கும்? அல்லது என்னென்ன வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்றாங்களோ, அத அப்படியே குடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நமக்கு புரியிற மாதிரி நீங்க நேம் அப்படிங்கிறத நீங்க செட் பண்ணலாம். எக்ஸாக்ட்டா வந்து நீங்க டிடிஎஸ்ல என்ன அ டெர்ம்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்களோ, அத அப்படியே நீங்க குடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நீங்க வந்து இந்த இடத்துல நேம் அப்படிங்கிறத குடுத்துட்டு என்டர் பண்ணுங்க. இதுவே வந்து எஜுகேஷனல் யூசரா இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில நீங்களே நேம் கண்டிப்பா குடுக்குற மாரி இருக்கும். அதர்வைஸ் நீங்க லைசென்ஸ் வெர்ஷன் யூஸ் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில ரைட் சைடு வந்து உங்களுக்கு ஹெல்ப்பர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் குடுத்திருப்பாங்க. இந்த ஹெல்ப்பர் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா, செப்பரேட்டா ஒரு ஸ்க்ரீன் விண்டோ அப்படிங்கிறது உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த டேபிள்ல உங்களுக்கு என்னென்ன நேச்சர் ஆஃப் பேமெண்ட்ஸ் இருக்கு, அதுக்கான செக்ஷன் என்ன, பேமெண்ட் கோட் என்ன அப்படிங்கிறது டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு குடுத்திருப்பாங்க. செக்ஷனும் பேமெண்ட் கோடு மட்டும் தான் உங்களுக்கு குடுத்திருப்பாங்க. தென் வந்து நேம் அப்படிங்கிறது நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஹெல்ப்பர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி நீங்க பண்ணிக்க முடியும். இதுவே நீங்க எஜுகேஷனல் வெர்ஷன் யூஸ் பண்றீங்கன்னா, நீங்க எனிதிங் நீங்க ஒரு நேம் வந்து குடுத்துக்கிறங்க. இப்போ புரொஃபஷனல் சர்வீசஸ்க்கு நீங்க இந்த மாதிரி ஃபீஸ் ஃபார் புரொஃபஷனல் சர்வீசஸ் அப்படிங்கிறத குடுத்துட்டு என்டர் பண்ணுங்க. இப்போ வந்து இதுக்கான செக்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில நம்ம நேச்சர் ஆஃப் பேமெண்ட்ஸ் நம்ம வந்து ஒரு செப்பரேட் செஷன் வந்து நம்ம வந்து பார்த்திருக்கோம். வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ அதில நீங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்னென்ன நேச்சர் ஆஃப் பேமெண்ட்ஸ் இருக்கு, அதுக்கு நான் என்னென்ன செக்ஷன்ஸ் வந்து குடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நான் டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். அத பேஸ் பண்ணி நீங்க 194 அப்படிங்கிறத நீங்க வந்து இந்த இடத்துல குடுத்துக்கலாம். ஸோ 194 அப்படிங்கிறது இந்த ஃபீஸ் ஃபார் புரொஃபஷனல் சர்வீசஸ்க்கான ஒரு செக்ஷன். இதுக்கான பேமெண்ட் கோட் என்ன குடுத்துருக்காங்க அப்படின்னா 4 அப்படிங்கிறது வந்து குடுத்துருக்காங்க. ஸோ இத நீங்க வந்து அ இந்த இடத்துல நீங்க நோட் பண்ணிக்கிறங்க. ஸோ நம்ம டேலில இருந்தே டிடிஎஸ்க்கான சலான் நம்ம வந்து பே பண்றோம் அப்படிங்கிற பட்சத்தில நீங்க டைரக்ட்டா இந்த கோடு வந்து இங்க இருந்து தான் எடுத்துக்கும். அடுத்து வந்து ரெமிட்டன்ஸ் கோட் அப்படிங்கிறது கம்பல்சரியா சார் கண்டிப்பா அப்படின்னா, கண்டிப்பா கிடையாது. கம்பல்சரி கிடையாது. ஸோ தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிற பட்சத்தில நம்ம குடுத்துக்கலாம். ஸோ அது வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அத நான் அப்படியே நான் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன். இது ராயல்டி இல்ல அப்படிங்கிறதுக்காக நோ. ரிலாக்சேஷன் நான் ரெசிடென்ட் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறதுக்காக நோ. சிங்கிள் பில் வேல்யூ புரொஃபஷனல் சர்வீசஸ்க்கு இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. ஒன்லி கான்ட்ராக்டருக்கு மட்டும் தான் இருக்கு. அதனால நான் வந்து நோ குடுத்துறேன். வித் பேன் அப்படிங்கிறதுல நான் வந்து 1% அப்படிங்கிறது ஃபார் இண்டிவிஜுவல் அண்ட் ஹெச்இஎஃப் அப்படிங்கிறதுக்கும்
வித்தவுட் பேன் வித் பேன் ரேட் ஃபார் இண்டிவிஜுவல் அப்படிங்கிறதுக்கு 1%, வித்தவுட் பேனுக்கு 20%. ரேட் ஃபார் அதர் டிடெக்டிவ், ஸோ இண்டிவிஜுவல் ஹெச்எஃப் இல்லாமல் அதர் டிடெக்டிவ்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2% அப்படிங்கிறது நம்மளுக்கு பேன் நம்பர் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துலையும், 20% பேன் நம்பர் இல்லை அப்படிங்கிற பட்சத்துலையும் நம்ம சார்ஜ் பண்ணணும். ஸோ இதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஸோ ரேட் அப்படிங்கிறது ஒன்லி கான்ட்ராக்டருக்கு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இது மாறும். அதனால வந்து 10% அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ கான்ட்ராக்டா இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான், இண்டிவிஜுவலா இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் 1%, அதர் தென் இண்டிவிஜுவல்ஸா இருந்துச்சு அப்படின்னா 2% நம்ம கொடுப்போம். பட் இப்போ நம்ம கிரியேட் பண்றது ஃபீஸ் ஃபார் ப்ரொஃபஷனல் சர்வீசஸ் அப்படிங்கிறது. அதனால 10% தான் வந்து ரெண்டுக்குமே வந்து நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். வித்தவுட் பேனர் இருந்தால் 20% அப்படிங்கிறது இருக்கும். த்ரெஷோல்ட் லிமிட் வந்து இதுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 30,000 அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ 30,000 கம்மியாக நம்ம பில் பண்றோம் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது நம்ம பே பண்றோம் அப்படின்னா டிடிஎஸ் டிடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. ஆனாலும் ஒரு சில ஆர்கனைசேஷன்ல இந்த எக்ஸம்ஷன் லிமிட் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ண மாட்டாங்க. எந்த ஒரு பேமெண்ட்டா இருந்தாலும், எந்த ஒரு நேச்சர் ஆஃப் பேமெண்ட்டா இருந்தாலும் சரி, கண்டிப்பா வந்து எந்த ஒரு வேல்யூவா இருந்தாலும் டிடிஎஸ்ங்கிறத டிடெக்ட் பண்ணுவாங்க. அப்படி டிடெக்ட் பண்றதுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த த்ரெஷோல்ட் அல்லது எக்ஸம்ஷன் லிமிட்ட கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னா, டேலில நாம எந்த ஆப்ஷன் நம்ம எனேபிள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு முந்தைய செஷன்ல, அதாவது டிடிஎஸ் எனேபிள் பண்ணும்போது ஒரு ஆப்ஷன் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஆப்ஷனை நீங்க திரும்ப எடுத்து பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கு இந்த த்ரெஷோல்ட் எக்ஸம்ஷன் லிமிட் அப்படிங்கிற வேல்யூவை விட கம்மியா நீங்க பில் பண்ணாலும் டிடிஎஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா டிடெக்ட் ஆகும். ஒரு சில ஆர்கனைசேஷன்ல இந்த த்ரெஷோல்ட் அண்ட் எக்ஸம்ஷன் லிமிட் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆர்கனைசேஷன்ல நீங்க அந்த ஒரு ஆப்ஷனை நீங்க எனேபிள் பண்ணலாம். அடுத்து இதே மாரி நான் வந்து கான்ட்ராக்டருக்கான பேமெண்ட் நான் வந்து கிரியேட் பண்றேன். ஸோ அத நீங்க வந்து பேமெண்ட் டூ கான்ட்ராக்டர் அப்படின்னு கூட நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல என்னென்ன மாதிரியான எக்ஸ்பென்சஸ் நம்ம வந்து குடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அடுத்த செஷன்ல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இந்த செஷன்ல நம்ம வந்து ஒன்லி நேச்சர் ஆஃப் பேமெண்ட் கிரியேஷன் அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ பேமெண்ட் டூ கான்ட்ராக்டர்ஸ் அப்படிங்கிறதுல நம்ம வந்து 194 அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு செக்ஷனாவும், 94 அப்படிங்கிறது பேமெண்ட் கோடாவும் நீங்க வந்து யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ மத்த ஃபீல்டு எதையுமே நீங்க வந்து கன்சிடர் பண்ண வேண்டாம். அப்படியே நீங்க என்டர் பண்ணீங்கன்னா, நோ அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா எடுத்துக்கும். ஸோ பேமெண்ட் டூ சிங்கிள் பில் வேல்யூ அப்படிங்கிறது கான்ட்ராக்டர்ஸ்ங்கிறதுனால வந்து 30,000 வரைக்கும் குடுத்துருக்காங்க. வித் பேன் அப்படிங்கிற பட்சத்தில 1%, இண்டிவிஜுவலா இருந்தாங்கன்னா 1%, நான் டிடெக்டிவ் அதாவது அதர் தென் இண்டிவிஜுவலா இருந்தாங்க அப்படின்னா 2% குடுத்துருக்காங்க. பட் த்ரெஷோல்ட் லிமிட் அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 1,00,000 அப்படிங்கிற வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது சிங்கிள் கான்ட்ராக்ட் 35,000 இருந்துச்சு அப்படின்னா, சிங்கிள் பில் வேல்யூ 30,000 இருக்கு இல்லையா? ஸோ அப்போ வந்து டிடிஎஸ் அப்படிங்கிறத நம்ம டிடெக்ட் பண்ணணும். அதர்வைஸ் சிங்கிள் கான்ட்ராக்ட்ட ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட் நம்ம சிங்கிள் கான்ட்ராக்ட் பேமெண்ட் 25,000 குடுக்குறோம். ஸோ நோ நீட் டூ டிடெக்ட் டிடிஎஸ். ஸோ அடுத்த கான்ட்ராக்ட் வந்து சிங்கிள் கான்ட்ராக்ட் நம்ம வந்து அகைன் வந்து 25,000 குடுக்குறோம். ஸோ அகைன் வந்து சிங்கிள் பில் வேல்யூ அப்படிங்கிறது கம்மியா தான் இருக்கு. ஸோ 2வது கான்ட்ராக்ட்டும் நம்மளுக்கு 30,000க்கு கிடையாது. அதாவது மோர் தென் 30,000 கிடையாது. ஸோ அப்போ வந்து நம்ம டிடிஎஸ் அதுக்கும் டிடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல. ஸோ 3வது கான்ட்ராக்ட் வந்து நம்ம அதே மாதிரி ஒரு 20,000 அப்படிங்கிறத நம்ம வந்து குடுக்குறோம். ஸோ அது வந்து அதாவது 25,000 குடுக்குறோம். அதுக்கும் வந்து சிங்கிள் பில் வேல்யூவும் இல்ல. அக்ரிகேட் டர்ன் ஓவர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 75,000 தான் வருது. 3 கான்ட்ராக்ட்டுக்கும் 75,000 தான் வருது. அகைன் டிடிஎஸ் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ 4வது கான்ட்ராக்ட் நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, அகைன் 25,000 குடுக்குறீங்க. இப்ப அக்ரிகேட் டர்ன் ஓவர் வந்து 1,00,000 அப்படிங்கிறது வந்துருது. ஆனா சிங்கிள் பில் வேல்யூ லெஸ் தென் 30,000 இருக்கு. ஆனால் அப்பவும் நம்மளுக்கு டிடிஎஸ்ங்கிறது டிடெக்ட் பண்ண வேண்டாம். ஸோ எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஜஸ்ட் நம்மளுக்கு டோட்டலா அக்ரிகேட் டர்ன் ஓவர் லிமிட் வந்து எவ்வளவு இருக்கு அப்படின்னா 1,00,000க்கு குடுத்துருக்காங்க. ஸோ அதனால நம்ம வந்து சிங்கிள் பில் வேல்யூ நம்மளுக்கு இந்த இடத்துல இல்ல. அதே மாதிரி அக்ரிகேட் டர்ன் ஓவரும் எக்ஸாக்ட்டா 1,00,000ல வந்து நிக்குது. ஸோ அப்படியே நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, டிடிஎஸ் வந்து 4வது கான்ட்ராக்ட் பேமெண்ட்டுக்கு நம்ம டிடெக்ட் பண்ண வேணாம். இப்ப 5வது அதே பார்ட்டி கிட்ட ஒரு கான்ட்ராக்ட் வைக்கிறீங்க. அது அகைன் 25,000. இப்படி இருக்கும்போது, நம்ம வந்து இந்த இடத்துல வந்து சிங்கிள் பில் வேல்யூன்னு பார்க்கும்போது 30,000 இல்ல. ஆனா அக்ரிகேட் டர்ன் ஓவர் நீங்க பார்த்தீங்கன்னா, டோட்டலா 1,25,000 வந்துருச்சு. இப்ப நம்ம வந்து
அக்ரிகேட் டர்ன் ஓவர் 1,25,000க்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, டிடிஎஸ் நம்ம அப்ளை பண்ணணும். அவரு இண்டிவிஜுவலா இருந்தாரு அப்டின்னா, அந்த 1,25,000க்கு 1% அப்படிங்கிறத நம்ம அப்ளை பண்ணணும். அவரே இண்டிவிஜுவல் இல்லாம ஒரு கம்பெனி டிரெக்டரியா இருக்காரு, அல்லது ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் கம்பெனியா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா 2% அப்படிங்கிறது அந்த 1,25,000க்கும் நாம அப்ளை பண்ணணும். ஸோ இதுதான் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் பில் வேல்யூ அப்படிங்கிறது எதுக்காக, அதே மாதிரி அக்ரிகேட் டர்ன் ஓவர் எக்ஸம்ஷன் லிமிட் அப்படிங்கிறது எதுக்காக குடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஆப்ஷன். ஸோ இந்த நேச்சர் ஆஃப் பேமெண்ட்ட பேஸ் பண்ணி என்னென்ன மாதிரியான எக்ஸ்பென்சஸ் நம்ம வந்து அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். எந்தெந்த எக்ஸ்பென்சஸ்க்கு என்னென்ன நேச்சர் ஆஃப் பேமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு அப்ளை ஆகும் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம். தேங்க் யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த சாப்டர்ல பார்க்கலாம்.